உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஃபேஷியல் ஸ்டீமர் மாடலா என்ன இருக்குன்றத பார்க்க போறோம். ஆக்சுவலா ஃபேஷியல் ஸ்டீமர் அப்படிங்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டுங்க. அதாவது உங்களுக்கு கோல்ட் அண்ட் காஃப் இருக்கு அப்படின்னா இதை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி முகத்துல போஸ் அண்ட் ஆக்னேஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா அதை ரிமூவ் பண்றதுக்கு, அதை ப்ரோக் டவுன் பண்றதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸ்கின்ல இருக்கக்கூடிய போஸை ஓபன் பண்றதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மல்டிபிளான விஷயத்துக்கு இந்த ஒரு ஃபேஷியல் ஸ்டீமர் மிகப்பெரிய அளவில் யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த ஸ்டீமரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன விஷயங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானோ ஐகானிக் ஹாட் ஸ்டீமிங் சிஸ்டம் நம்மளுக்கு இதில் பில்ட் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிறத பாருங்க. ஃபாஸ்டான ஒரு ஸ்டீம், அதாவது ரொம்ப ஃபாஸ்டாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாசில்ல இருந்து ஸ்டீம் ப்ரொடியூஸ் ஆகணும். அதாவது ஒரு 30 செகண்ட்ஸ்க்குள்ள அந்த அளவுக்கு ஒரு எஃபிஷியன்சி இதில் இருக்குதான்னு பார்க்கணும். கண்டினியூஸா 10 நிமிஷம் வரைக்கும் நம்மளுக்கு ஸ்டீம் பார்த்தீங்கன்னா இதில் ப்ரொடியூஸ் ஆகுங்க. அதே மாதிரி ஆட்டோமேட்டிக்கா ஓவர் ஹீட் ஆச்சு அப்படின்னா ஷட் ஆஃப் ஆகிற மாதிரியான ஒரு ஃபங்க்ஷன்ஸும் இதில் கொடுத்துருக்காங்களான்றதையும் நீங்க பார்த்துக்கோங்க. இதில் மெடிசனு இல்லைனா ஃப்ராக்ரன்ஸ் ஏதாவது ஆயில் டிஃப்யூசர் ஏதாவது இருந்தால் கூட நீங்க தைலம் மாதிரியான ஐட்டம் கூட உள்ள போட்டு நீங்க ஸ்டீம் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்ல பெனிஃபிட்டான ஒரு ரிசல்ட் நீங்க எதிர்பார்க்கலாம். ஸ்கின்னை மாய்ஸ்சரைஸ் பண்றதுக்கு, டெட் ஸ்கின் செல்ஸை ரிமூவ் பண்றதுக்கு, கிளாக்டு போர்ஸை ஓபன் பண்றதுக்கு, ஆக்னேவை ரிமூவ் ஆகிறதுக்கு, அதே மாதிரி சைனஸ்லாம் இருக்கு இல்லையா, கிளாக்டா இருக்கக்கூடிய நோஸ் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா ரீஓபன் பண்றதுக்கு, காஃப் அண்ட் கோல்ட்ல இருந்து நல்ல ரிலீவ் ஆகிறதுக்காகவும், நல்ல ஒரு கிளியரான ஸ்கின்னை கொண்டு வரதுக்காகவும் இந்த மாதிரி வரக்கூடிய ஃபேஷியல் ஸ்டீமர் யூஸ்ஃபுல்லா இருக்கு. இதுல வரக்கூடிய பெஸ்டான ப்ராடக்ட்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 5th பிளேஸ்ல லைஃப் லாங் ஃபேஷியல் ஸ்டீமர் பத்தி பார்க்க போறோம். ஃபேஷியல் ஸ்டீமர் as a white facial cleaning இருக்கு. ஸ்டீமர் comes with a 100 ml of water capacity, relieve cold and flu with ABS மேடோட இதை பில்ட் பண்ணிருக்காங்க. ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக் அண்ட் ஷாக் ப்ரூஃப் டெக்னாலஜியும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹1698 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 49 verified reviews இருக்கு. 4th பிளேஸ்ல மெட்டெக் ஃபேஷியல் ஸ்டீமர் பத்தி பார்க்க போறோம். வேப்பரைசர் அண்ட் ஸ்டீமர் ஃபாஸ்ட் ஃபேஸ் ஸ்டீமுக்கு வருது. மிஷின் வித் நானோ ஐகானிக் டெக்னாலஜி கொடுத்திருக்காங்க. ஃபாஸ்ட் மிஸ்ட் இன் 30 செகண்ட் அண்ட் 1 இயர்க்கான வாரண்டியும் தராங்க. வயரோட லென்த் 1.5 மீட்டர்ஸ் அப்ராக்சிமேட்டா வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹1699 செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 362 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல பியூசாரா ஃபேஷியல் ஸ்டீமர் பத்தி பார்க்க போறோம். ப்ரொஃபஷனல் 2-in-1 ஃபேஷியல் அண்ட் ஹேர் ஸ்டீமரா வருது. ஃபேஸ் சவுனா, ஹியூமிடிஃபையர் அண்ட் ஹாட் மிஸ்ட் ஹியூமிடிமைசிங், மாய்ஸ்சரைசிங் யூஸ் பண்ணிக்கலாம். சாஃப்ட்னிங் அண்ட் ப்ரோமோட் பிளட் சர்க்குலேஷன். வேப்பரைசர் இஸ் வெரி ஈஸி டு யூஸ் அண்ட் மெயின்டைன் சொல்லிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹1799 செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 8 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல கேர் ஸ்மித் ஃபேஷியல் ஸ்டீமர் பத்தி பார்க்க போறோம். 2-in-1 ஃபேஷியல் ஸ்டீமர் ஃபார் கோல்ட் அண்ட் காஃப் யூஸ் பண்ணிக்கலாம். 16 மினிட்ஸ்க்கான நேச்சுரல் ஸ்டீம், 170 ml கான லார்ஜ் டேங்க்ஸ் கொடுத்திருக்காங்க. டெடிகேட்டட் சாம் ஃபார் பாம் அண்ட் ஆயிலுக்கு யூஸ் பண்ணலாம். கம்ஸ் வித் ஆன்டி ஸ்பிளாஷ் டெக்னாலஜியோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹1799 செல் பண்றாங்க. 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 293 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல ஹாக்ரோ FS2117 ஃபேஷியல் ஸ்டீமர் பத்தி பார்க்க போறோம். நானோ ஐகானிக் ஹாட் ஸ்டீமிங் டெக்னாலஜியோட வருதுங்க. ஹாட் மிஸ்ட் மாய்ஸ்சரைசிங், ஓபனிங் ஸ்கின் போர்ஸ், comes with ceramic PTC heating எலிமெண்டோட தராங்க. மேட் ஆஃப் கம்ப்ளீட் ABS மாடல் அண்ட் 1 இயர்க்கான வாரண்டியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹1798 செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1066 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. போறீங்க பார்த்து இந்த ஃபேஷியல் ஸ்டீமர்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazon அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். அப்படின்னு ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் signing up. You have a nice day.